ஆச்சரியப்படுத்தக்கூடிய 5 ரேண்டமான தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த உலகத்திலே வேகமா ஓடக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் யமானாஷி. இப்படிப்பட்ட இந்த ட்ரெயின் வந்து ஜப்பான் நாட்டுல ஓடுது. இந்த ட்ரெயின் வந்து 7 வினாடில 1 கிலோமீட்டரை தாண்டிடும். அது மட்டும் இல்லாம 11 வினாடிகள்ல 1 மைல் தொலைவை கடந்துடும். அண்ட் செகண்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம தும்மும் பொழுது நம்மளோட தும்மல் வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா 320 கிலோமீட்டர் வேகத்திலையும் நம்ம தும்மும் போது நம்ம ஸ்பீடு இருக்கும். சோ மறந்துடாதீங்க, நம்ம தும்மல் செய்யும் பொழுது 320 கிலோமீட்டர் வேகத்துல செயல்படுவோம். அண்ட் தேர்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் மின்னல் வெட்டும் பாத்தீங்களா, இப்படிப்பட்ட மின்னலோட சராசரி நீளம் மட்டுமே 5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குமா. சோ அடுத்த தடவை மின்னல் வெட்டும் போது கரெக்டா பாருங்க. அண்ட் ஃபோர்த் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, பறவைகள்ல அதிகமான மோப்ப சக்தி கொண்ட ஒரு பறவை எது அப்படின்னு பார்த்தா கழுகு. இப்படிப்பட்ட கழுகை பத்தி நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க. அண்ட் ஃபைனல் ஃபேக்ட பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ ஃபைனல் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மூளையில 800 மில்லி லிட்டர் ரத்தம் பாயுது. சோ இதனால தான் நம்ம மூளை அதிகமா செயல்படுது. சோ இந்த மாதிரி அமேசிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணா மறக்காம கிரேசி ரூம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குட் பை.